Hey guys, இன்னைக்கு நம்ம ஒரு புது டிஷ் பண்ண போறோம். ஒரு சிம்பிளான ஒரு எக் ஃப்ரை பண்ண போறோம். இதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் 2 வேக வச்ச முட்டை, ஒரு 2 பூண்டு பல் எடுத்து இந்த மாதிரி தட்டி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான சால்ட், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து தனியாத்தூள் மிக்ஸ் பண்ணது, கொஞ்சம் பெப்பர் பொடி. இப்போ நம்ம எக் எப்படி பண்ண போறோம், எக் ஃப்ரை எப்படி பண்ண போறோம்ன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் மிளகாத்தூள் 1 ஸ்பூன், இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், கொஞ்சமாக பெப்பர், இதுக்கு தேவையான சால்ட். ஓகே, இந்த தட்டி வச்ச 2 பூண்டு பல் இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக வாட்டரில் போட்டு இப்போ நம்ம இந்த பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சிட்டோம். இந்த பேஸ்ட்டை இந்த 2 முட்டையை நீட்டமாக இப்படி கட் பண்ணி 2 ஸ்லைஸாக வச்சாச்சு. இந்த பேஸ்ட்டை கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த எக் மேலே இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி மேரினேட் பண்ணி வச்சிட்டோம் மசாலா போட்டுட்டு. இது வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணும் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் அப்படியே போட்டு எண்ணெயில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இது ஜஸ்ட் ஒரு 2 to 3 minutes ஒர்க் தான். இது பண்ணிட்டீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக எக்கில் போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ எப்படி ஃப்ரை பண்ணுறோம்னு பார்க்கலாம். இப்போ தோசைக்கல் போட்டாச்சு, அதில் கொஞ்சம் ஆயில் போர் பண்ணிடலாம். ஜஸ்ட் ஒரு 2 ஸ்பூன்ஸ் அளவுக்கு. இப்போ தவால போட்டு எண்ணெய் லேசாக சூடானோன்னு முட்டை ஊற்றி கலந்து போட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த முட்டையை வந்து நம்ம 2 சைடுமே ஃப்ரை பண்ணிடலாம். ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஈஸியான எக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Don't forget to like and subscribe our One Voice Tamil channel. Thank you. Ta-ta.